மச்சான் சாம்போ. அதனால தோ வந்துட்டேன்டா. ஐயோ என் தகப்பன் வேற இன்னும் ஆபீஸ் போகாம வீட்லயே இருக்கானே. எங்க அம்மாவை திட்டினா சோத்துல விஷத்தை வச்சுடுவான்னு பாயெல்லாம் போச்சு. என்ன போய் திட்டுறாங்க. இப்ப என்ன நான் போக்குற தவள் தானே போல. இந்த உலகத்திலே என் மேல உண்மையா அக்கறை இருக்காது என் நண்பா. அதனால மட்டும்தான் அவங்க அப்பா புதுசாக வாங்கிட்டு வந்த ஹெட்ஃபோனை இன்னைக்கு என் கூட சேர்ந்து ஷேர் பண்ணி கடிச்சு விளையாடலான்னு சொன்னோம். ஆனால் இந்த கரிசல குடும்பத்தில் வந்து மாட்டிக்கிட்டு இல்லைங்க என்ன வெளியே விடாமல் இது பூத்தி பூத்தி சின்ன தும்பி குஷ்பு மாதிரி வீட்டையே வைக்குதுங்க. இன்னைக்கு நானும் அவங்க கை பார்த்துலாம்ப்பா. நான் இன்னும் பொண்ணாப்பா எப்பா என்ன வெளியே விடாமல் இருக்கீங்க. ஏன்னாப்பா இங்கேப்பா சரிங்கப்பா நீங்கள் வேலைக்கு போயிட்டு வாங்க. நான் இந்த அமைதி கூப்பிட்டு போயா அமைதியாக பார்த்துட்டு இருக்கேன்ப்பா. சரிங்கப்பா.